ஓகே சமையல். இன்னைக்கு வந்து எல்லாரும் யூஸ்வலா பண்ற எல்லோ கலர் லட்டு விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா குழந்தைங்க எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி சாக்லேட் லட்டு நான் செஞ்சிருக்கேன். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. லட்டு வந்து குவிக்கா எப்படி பண்றதுன்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இந்த கப்ல 1/2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். யூஸ்வலா ஸ்வீட் லட்டுக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம கலக்குவோம். அதே மாதிரி இப்பவும் கலக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு நல்லா கெட்டியாக கலந்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் நான் இதில் ஆட் பண்ணி இதையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சுகர் சிரப் பண்ணிக்கலாம். நான் இந்த கப்பில் 1/2 கப் தான் கடலை மாவு எடுத்திருந்தேன். அதனால அதை விட கம்மியாக தான் நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணி சிரப் பண்ணிக்கோங்க. சுகர் மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வர மாதிரி நல்லா காய்ச்சிக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் வந்து இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சுகர் சிரப் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாக்லேட் லட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த கடலை மாவு கோகோ பவுடரும் போட்டு கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி, இந்த ஓட்டை கரண்டி மாதிரி வச்சு அதில் பூந்தி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப குக் ஆகணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஒரு அளவுக்கு அது போட்டு ஒரு 2 செகண்ட்லேயே வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப விட்டோன்னா கருகிரும், இல்லை வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டோம்னா ஜீரா வந்துட்டு நம்ம சுகர் சிரப்பில் போடும்போது அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் சுகர் சிரப் எல்லாம். இப்போ சாக்கோ பூந்தியை வந்துட்டு சுகர் சிரப்பில் போட்டு ஒரு 4 ஹார்ஸ் நம்ம அப்படியே விட்டுறலாம். அது நல்லா ஊறட்டும். இப்போ நட்ஸ் எல்லாம் வந்துட்டு நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் பாதாம் முந்திரி எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் பட்டையும் கிராம்பும் வந்துட்டு ஃப்ளேவருக்காக நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து நெய் ஊற்றி நெய் கொஞ்சம் சூடானதும் அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது 2 hours தான் ஆயிருக்கு. இப்போ இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னா, இது வந்து நம்ம ஜீரால போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 hours கழிச்சு இதை கொஞ்சம் சூடு பண்ணீங்கன்னா இது இந்த மாதிரி கெட்டி ஆயிக்கும். இது நான் முன்னாடி பண்ண நார்மலான லட்டு, அந்த எல்லோ லட்டுக்கும் நான் இந்த மாதிரி தான் பண்ணேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற நட்ஸ் எல்லாம் இதுல போட்டு நல்லா கலந்துக்கலாம். சாக்லேட் பூந்தி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து லட்டாக பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரும். நம்ம சாக்லேட் பூந்தி லட்டு ரெடி ஆகிடுச்சு. கிட்ஸுக்கு எல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு என்னோட FB அண்ட் இன்ஸ்டாவோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். என்னை பர்சனலாக காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுங்க. தேங்க்யூ.